ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்யஸ்வரி சமையல். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இஞ்சி மிட்டாய். எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த இஞ்சியை துளசி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியை கேரட் துருவோம் இல்லையா, அதை வச்சு துருவி எடுத்துக்கலாம். இஞ்சியை துருவி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜூஸ் வடிக்கட்டில் போட்டு வடிக்கட்டிடலாம். இந்த மாதிரி இஞ்சி வடிக்கட்டி இஞ்சி ஜூஸ் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு 1/2 கப் சர்க்கரை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனாலும் நம்ம எடுத்து இருக்க ஜிஞ்சர் ஜூஸ் சேர்த்துக்கலாம். 4லேருந்து 5 ட்ராப் லெமன், 1 ஸ்பூன் ஹனி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து அதில் ஆயிலோ நெய்யோ சேர்த்து தடவிட்டு அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி ஊற்றி வச்சு வச்சுட்டு ஃபேன் காற்றுல வெயிலே வச்சிங்கன்னா வந்து கெட்டியாயிடும். சூப்பரான இஞ்சி மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு இருமல் சளி அப்போது நீங்கள் தாராளமாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.